வெல்கம் டு தேஜாஸ் டிவி. நாம் இன்றைக்கி கசாயம் 2.0 பார்க்க போகிறோங்க. கசாயம் 1 50,000 வியூவர்ஸை தாண்டி போய்கிட்டு இருக்கு. இது 2.0. வாங்க இன்க்ரீடியன்ஸ் என்னங்கிறத பார்த்துருவோம். உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய வேப்பிலைங்க, கொழுந்து வேப்பிலை. கசப்பு கம்மியாக இருக்கும், அதனால் கொழுந்து வேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது ஓம இலை, கற்பூரவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க. இது அவசியம் பார்த்திங்கன்னா போடணும். இதை பார்த்திங்கன்னா ஒரு 4-5 இலை எடுத்து நல்லா தண்ணியில் அலசி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. வெத்தலை நல்லா கொழுந்து வெத்தலையாக பார்த்து ஒரு 2 வெத்தலையை எடுத்து தண்ணியில் அதே மாதிரி அலசி காம்பு கிள்ளி அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது துளசி இலைங்க. துளசி இலை பார்த்திங்கன்னா ஒரு 10 துளசி இலை தேவைப்படும். அதை பார்த்திங்கன்னா எடுத்து அதையும் தனியாக தண்ணியில் அலசி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு 800 ml அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை 1-2 தட்டி போட்டிருக்கேன். அடுத்ததாக நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குறுமிளகு 1-2 நல்லா தட்டி அந்த தண்ணியில் அது கூட சேர்த்துருங்க. இப்போது 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா தோல் சீவி நல்லா தட்டி அந்த தண்ணியில் போட்டுடுறோம். இந்த தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு மிதமான சூட்லேயே கொதிச்சுக்கிட்டு இருக்கணும். இப்போது அந்த வேப்ப இலை, கொழுந்து வேப்ப இலையை காம்பு கிள்ளி போட்டிருக்கேன். அடுத்தது துளசி இலை, கற்பூரவள்ளி இலை, அதை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை நல்லா தண்ணியில் நல்லா அலசி அந்த ஒரு 4-5 தலையை பார்த்திங்கன்னா இலையை இந்த தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் நான் இப்போ போட்டிருக்கேன். வெத்தலையை நல்லா காம்பை கிள்ளி நல்ல தண்ணியில் அலசி அதை நல்லா மடித்து 2-3 நல்லா கிழித்து அந்த தண்ணியில் போட்டுருங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த கலவையில் தண்ணியில் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ இந்த கஷாயத்தை கொஞ்சம் நேரம் மிதமான சூட்டில் பார்த்திங்கன்னா கொதிக்க விடுங்க. 800 mlங்கிறது ஒரு 400 ml வரைக்கும் வர அளவுக்கு நல்லா கஷாயத்தை சுண்ட விட்டுருங்க. கஷாயம் பார்த்திங்க அப்படின்னா சளி தொந்தரவுகள், சளி குற்றவங்கள் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஒரு 4-5 நாள் தொடர்ந்து எடுத்துக்கலாம். 3 வேளை கூட எடுக்கலாம். உணவுக்கு அப்புறமா எடுத்துக்கலாம். இது எடுத்துக்கிட்டால் 1 மணி நேரத்துக்கு எதுவும் சாப்பிடக்கூடாது, அவ்வளவுதாங்க. குழந்தைகளாக இருந்தால் ஒரு 20 ml எடுத்துக்கோங்க. பெரியவங்களாக இருந்தால் ஒரு 100 ml வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கஷாயத்தை இறக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவையான அளவுக்கு பனங்கல்கண்டை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இதை ஒரு வடிகட்டியில் இந்த கஷாயத்தை வடிகட்டி மிதமான சூட்டில் ஆற வச்சு பெரியவங்க 100 ml, சின்னவங்க 20 ml வரைக்கும் குடிக்கலாம். இந்த கஷாயமானது உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்பெற செஞ்சு நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டித்தரும். நுரையீரலில் அலர்ச்சியோ கிருமி தொற்றோ இருந்தால் அதை கொல்லும். சளி குற்றங்கள் இருந்தால் அதை முழுமையாக நீக்கும். அவசியம் இந்த மாதிரியான காலகட்டத்தில் நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரியான கஷாயத்தை வீட்டில் செஞ்சு குடிங்க. மூலிகை ஆவி பிடிக்கிறத பற்றியும் போட்டிருக்கேன் வீடியோ, தயவு செஞ்சு அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழர் தோழிகள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.